இப்போ கொரோனா வைரஸ் பரவிட்டு இருக்கிறது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நம்ம இந்தியாலையும் கேரளா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற பல்வேறு மாநிலங்கள்லையும் கொரோனா வைரஸ் பரவிட்டு இருக்கு. இந்த கொரோனா வைரஸ் காரணமாக ஐரோப்பா நாட்டுக்காரங்க அமெரிக்காவுக்கு வரக்கூடாதுன்னு அதிபர் ட்ரம்ப் தடை விதிச்சிருக்காரு. இதனால உலக அளவில் பங்குச்சந்தைகள்லாம் பெரிய லாஸ் ஏற்பட்டிருக்கு. அமெரிக்கா பங்குச்சந்தைகள் 1987க்கு அப்புறம் பெரிய லாஸை சந்திச்சிருக்கு. இதை தொடர்ந்து உலக கோடீஸ்வரங்கள்லாம் ஒரே நாளில் 5,5 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்துக்களை இழந்திருக்காங்க. உலக பணக்காரங்க பட்டியலில் முதல்ல இருக்கிற அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோஸ் 8 பில்லியன் அமெரிக்கா டாலர் மதிப்பில் உள்ள சொத்துக்களை இழந்திருக்காரு. உலகின் 3வது பணக்காரரான பெர்னார்ட் அர்னால்டின் LVMH நிறுவன பங்குகள்லாம் 9% குறைஞ்சதால 7,7 பில்லியன் டாலர் அளவுக்கு சொத்துக்களை இழந்திருக்காங்க. மைக்ரோசாஃப்ட் ஓனர் பில்கேட்ஸ் 6,98 பில்லியன் டாலர் இழந்திருக்காரு. இதை போல ஆரக்கிள் நிறுவனரான லாரி எலிசன், கூகுள் நிறுவனர்களான லாரி பெய்ஜ், சர்ஜபிரின், டெஸ்லா நிறுவனர் எலன் மஸ்க் இவங்களும் தங்களோட சொத்து மதிப்பை கணிசமான அளவில் இழந்திருக்காங்க. அதோட ஆசிய அளவில் மிகப்பெரிய பணக்காரரான முகேஷ் அம்பானியோட சொத்து மதிப்பு 42,000 கோடி அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இதனால் இவர் இப்போ ஆசிய அளவில் 2வது இடத்துல இருக்காரு.